அப்புறம் நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி யூடியூப் ஃபார் மெக்கானிஸ்ட் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இல்லாமல் எதுவும் நடக்காது அப்படின்றத தான் நாங்கள் இன்றைக்கி தெளிவாக சொல்ல போகிறோம். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஏன் ரொம்ப முக்கியம், ஸோ ஒரு மெக்கானிஸ்ட் வந்து எந்த அளவுக்கு வேலை வைப்பார், ஒரு யூடியூப்பில் ஒரு கிம்பல், ஒரு ஜஸ்ட் இப்படி ஒரு மூவ்மெண்ட் கிம்பல் செய்கிறது எவ்வளோ கஷ்டன்றது பாருங்கள். ஸோ ChatGPTயில் எடுத்து ப்ராம்ப்டிங் பண்ண போகிறோம். யூடியூப்பில் இந்த மாதிரி நீங்கள் ஏதாச்சும் செய்யணும்னா இங்கே காலவாசல் மதுரையில் இருக்கிற இடத்துக்கு வந்து செஞ்சுக்கோங்க. 175 rupees ஆகும். எவ்வளோ வேலைகள் இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ மெக்கானிக்கல் இல்லாமல் எதுவும் நடக்காது, அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ரைட்டா? இந்த மாதிரி கீபோர்டுக்கு பின்னாடி உட்காந்து கதகளி ஆடுற வேலையெல்லாம் கிடையாது. டைரெக்டாக போக வேலையை பார்க்க வரேன். சரி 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 அண்ணன்கிட்ட இருந்ததுனால வாங்க, கரெக்டாக செஞ்சு கொடுப்பாரு. கேமராவுக்குரியது ஒரு சார் எனக்கு வேலை கொடுத்தாரு, அதை கரெக்டாக முடிக்கணும். செஞ்சு காமிக்கணும். இதுதான் பையமும் டேப்பு. ஆமாம், இன்ஜினியரிங் ஃபஸ்ட் இயரில் மெக்கானிக்கல் படிப்பீங்கள்ல, டேப்பிங்க இந்த இதுதான் இங்கே இருக்கிறது. தான் சப்போஸ் வந்து உங்களோட பார்க்கணும் அப்படின்னா அப்போ இதெல்லாம் இன்ஜினியரிங் ஃபஸ்ட் இயரில் படித்தோம், அவ்வளோதான். கிளாரிஃபிகேஷன் பார்க்கணுமா இருந்தால் இதையும் கான்செப்ட் பண்ணி பார்த்தோம்னா ஒரே மாதிரி அது அப்படியே இதாக இருக்கும். அப்படி தேய்ச்சோம். ரைட்டு, சூப்பர் சூப்பர். பார்க்கணும் அவசியம் இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால தெரிஞ்சுங்க. யூடியூபர் மெக்கானிக்கல் இல்லாமல் எதுவும் நகராது. ரைட்டாக உலகத்தில் நீங்கள் கேமரா பிடிக்கணும்னாலே மெக்கானிக்கல் தேவை. ஃபஸ்ட்டு செகண்ட் இருக்கு, இது பண்ணாலே போதும். ரைட். சரி, அண்ணனோட ஃபோன் நம்பர் கடை நம்பர் கீழே கொடுக்குறேன், வந்து எவ்வளோ நாளும் போட்டுக்கணும். ரெண்டு இருக்குது, ரெண்டையுமே நீங்கள் கோயின் சைட் இப்படி பார்த்துக்கலாம். ரைட்டாக? இந்த பிச்சுன்றது இந்த ஒவ்வொரு கோடுக்குள்ளே இடைவெளி. சரிங்களா? மெக்கானிக்கல் படி சுத்தன்றது பார்த்தீங்கன்னா ஸ்பர்ரை எப்படி க்ளீன் பண்ணுறாரு பாருங்கள். சரிங்களா? அப்படி எடுத்து அதை வயசில் வச்சு, வயசுன்றது ஒரு ஹோல்டபுள் டிவைஸு, அதை வச்சு அழகாக பண்ணணும். ரைட்டுங்களா? அழகாக எடுத்து அதை கரெக்டாக மவுண்ட் பண்ணும்போது அது இடைஞ்சல் இருக்கக்கூடாது. அதுதான் வயசை மவுண்ட் பண்ணுறது. அது வராது, அது MM இன்ச்சஸ் ஸ்கேலில் இருக்கிறது. இதை எப்படி கண்டுபிடிப்பீங்க? 5 mmக்கு இந்த இதுலேயே இருக்குது. 5 mmனா எவ்வளோ த்ரெட்டு போடணும், என்ன ட்ரில் போடணுன்றது இருக்கும். இது வரல, இது இல்லை. இதில் கண்டுபிடிக்கலாமா? ஒரு சாதாரண வேலைன்னு நினைக்கிறோம். ட்ரில் டேப்புன்னு இருக்கு இல்லையா, இதில் இருக்கிறது ட்ரில் டேப்புன்னு இருக்கு. என்ன டேப் அடிக்கணுமா, என்ன ட்ரில்லு போடணுன்றது மெஷர்மெண்ட். அது எது இப்போ கண்டுபிடிச்சிருக்கீங்க? அது ஃபர்ஸ்ட்டில் இருக்கிறது வந்து 1 2 3 4 0.11 வருது. 1 2 3 4 1 1.2 1.4லாம் இருக்கும். அந்த ட்ரில்லு போட்டோம்னா என்ன பிச் அடிக்கணும், என்ன டேப் அடிக்கணும்ன்றத சைடு எப்படி கண்டுபிடிச்சிங்க? இந்த 4 mm இருக்குது, நமக்கு 5 mm டேப் அடிக்கணும். அப்போ எவ்வளோ போடுறீங்க? அப்போ 4.1. அதை எடுத்துகிட்டு இந்த கால்குலேஷன் எடுத்துகிட்டு, ஆமாம் 4.1 கிளியரன்ஸோட. ஆமாம், அந்த கிளியரன்ஸு டாலரன்ஸ் எவ்வளோ இருக்கணும்? டாலரன்ஸ் வந்து இப்போ 0.75லேருந்து 0.9 வரைக்கும் இருக்கும். 0.9. 0.75னா வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக. சரி, ஃபவுண்ட்ரி மெட்டீரியல் இதுக்குன்னா வந்து எவ்வளோ டாலரன்ஸு? ஃபவுண்ட்ரி அந்த இதுக்கு இதில் இங்கே வராது, இது ஃபுல்லும் இந்த இதுதான் சாலிடு. MM வச்சு கிளியரன்ஸ் வச்சு 4.1 டாலரன்ஸு 0.9. கொஞ்சம் ஃப்ரீயாக போகணுமா இருந்தால் எல்லாம் MM. ஆமாம், கொஞ்சம் ஃப்ரீயாக போகணுமா இருந்தால் அது எக்ஸாக்டான கரெக்டான அளவு வந்து 4.1. சரி. கொஞ்சம் ஃப்ரீயாக போகணும் அப்படின்னா 4.3 போட்டுக்கலாம். ரைட்டு. இது கொஞ்சம் ஸ்க்ரூ கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக. ரைட்டு, சூப்பர். இதுதான் 4 mm ட்ரில் பிட்டு. என்னண்ணே? 4.5. 4 mmனா கரெக்டாக 4 mm. 4 mm 4.1. ரைட். 4 mm 4.1. ரைட், சூப்பர். அது செலெக்ஷனே வந்து எவ்வளோ நேரம் எடுக்குது பாருங்கள். டைமிங் ஆகும். இதுதான் நம்மளோட பீஸு. இதில் சென்டராக கொடுக்கணும், பால் ஜாயிண்ட் மாதிரி சென்டராக. ஆமாம், அது நார்மல் மவுண்டிங்னா பாருங்க, அதை எவ்வளோ அழகாக இது பண்ணி அந்த ட்ரில்லை செட் பண்ணி மெக்கானிக்கல் பிடிச்சவனுக்கு தான் இந்த கஷ்டம் புரியும், வேறு யாருக்கு இது புரியாது. ரைட்டா? இது வந்து ஒரு மெக்கானிக் வேலை கிடையாது, சரிங்களா? மெக்கானிக்கை விட கஷ்டமான வேலை இது. அது எவ்வளோ அழகாக தெரியுது. இது வந்து உங்களுக்கு ஹோல்டர் டிவைஸ். இது வந்து வைஸ் டிசைன்னே தனியாக இருக்கும் இன்ஜினியரிங்கில். அதை விட வந்து முக்கியம் நீங்கள் அதை படிக்கிறது. ஓகே, ரைட். அதை வச்சிருக்காரு பார்த்தீங்களா? இந்த ஆர்த்தோகனல் 90 டிகிரி மாறக்கூடாது இந்த ட்ரில்லுக்கு. அதுக்கும் என்ன சொல்கிறாருன்னா 4 mm 4.1 போட்டு
அதை ஒரு சின்ன குழியை ஒரு ஓட்டையாக வச்சு அதை லைட்டாக 5 mm டேப்பிங்னா கையால் திருவி அதை இது பண்ணுறது பாருங்கள். கரெக்டாக சென்டர் அடிக்கிறார் பாருங்கள். ஃபஸ்ட் இயரில் பார்த்தது. இப்படி அடிக்கிறார் பாருங்க. ரைட். இதில் கரெக்டாக சென்டர் அடிக்கிறது கரெக்டாக இல்லைன்னு எப்படி பார்க்குறது? அதுலேயே உங்களுக்கு டிவைஸ் இருக்கும். ரைட். ஏற்கனவே அந்த வட்டம் தெரியுதா? ஆமாம். இந்த பால் உருட்டுன பிற்பாடு வந்து ரைட் அமைத்திருங்க. ஏற்கனவே வந்து அதில் ஒன்று இருக்கும் அந்த சென்டர் பாயிண்டில். இந்த பால் உருட்டுனதே அது வந்து உள்ள ஹோல்டிங் பண்ணுறப்போ இதுக்கு வந்து ராக்வெல் டெஸ்ட்னு ஒரு டெஸ்ட் இருக்குது மெட்டீரியல் டெஸ்டிங்கில். அது மாதிரி எனக்கு தெரியும். ரைட். பாருங்க அந்த சக்கு எவ்வளோ அழகாக ஹோல்டு பண்ணுறது. ரைட். ட்ரில்லு சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. சூப்பர். கரெக்டாக ஹோல்டு பண்ணி அதை கிளாம்ப் பண்ணி இதெல்லாம் வந்து ஒரு ஹைலி ஸ்கில்ஃபுல் ஒர்க்கு, நார்மலான ஒர்க்கு கிடையாது. இதுதான் வேலைப்பாடுன்றது. ஸ்கில்டு லேபர். அதை கரெக்டாக அதை சென்டர் அடிக்கணும். அது சென்டர் நீங்கள் லான்ச் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஹை ப்ராக்டிஸ் வேணும். அருமை அருமை அருமை. சூப்பர் சூப்பர் சூப்பர். எவ்வளோ தூரம் இறக்க போகிறோம்? அந்த இதோட த்ரெட்டு வந்து ஒரு 7 த்ரெட்டு இருக்குது. அந்த அளவுக்கு இறக்குனா போதும். ஓகே. இறக்கு. வழுக்காமல் இருக்கிறதுக்காண்டி இதில் பேக் டைரக்ஷனில் மாற்றலாம். பேக் கியர் போட்டு அந்த உள்ளே இருக்கிற மெட்டீரியல் ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே பொங்கி வந்துடும் வெளியே. பொங்கினா என்ன, அது அப்படியே வெளியில் வந்துடும். 4.1 mm ட்ரில்லு. என்ன அண்ணனுக்கு அடுத்து அந்த ட்ரில்லு பார்த்து விட்டு கண்டுபிடிக்கிறோம். ஸ்க்ரூவோட லென்த் இருக்குல்ல, அந்த லென்த்துக்கு கீழே போயிடக்கூடாது. அதுதான் கணக்கு. ஃபோர்ஜா சக்கு இருந்துச்சுனாலே இஸ் அ வெரி ஸ்கில்டு லேபர்னு அர்த்தம். நார்மலான ப்ரெசன் இதை வந்து டியூன் பண்ண முடியாது. ஆயிலு அதை போட்டு இதை டேப்பிங் அந்த பையமும் இது போடுவாங்க. இதை அடிச்சு விட மாட்டாங்க. ஓகேங்களா? தெரியாதவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த லேத்தில் போட்டு பெரிய இதுக்கு தான் வரும். இந்த ஸ்க்ரூ இங்கே பார்த்தீங்கன்னா இதை போட்டு இந்த ஸ்க்ரூவோட இதை போட்டு ஒரு லாக் அடிச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு அடிச்சு எல்லா இதையும் தள்ளிடும். பட் ஆனால் இதுக்கு அப்படி பண்ண முடியாது. சின்ன விஷயங்களுக்குனா இந்த மாதிரி தான் பண்ணணும். ஓகேவா? நார்மலான விஷயம் கிடையாது. சூப்பர் சூப்பர். நல்லா அதை எடுத்து அங்கே பாருங்க, அந்த ஆயில் அப்படியே வருது வெளியே. இது உங்களுக்கு என்னென்னா 5 mm வச்சுட்டீங்க. ஃபஸ்ட்டு டாப். அது ஃபஸ்ட்டு டேப் வந்து லூஸ் த்ரெட்டா? இல்லை அது வந்து ஃபார்ம் பண்ணுறதுக்கான செகண்டு தேர்டு ஃபார்ம் பண்ணுறதுக்கான டேப். அது செகண்ட் தேர்ட்னா எனக்கு புரியல. ஃபஸ்ட்டு டேப் போட்டால் தான் செகண்ட் தேர்டு போட முடியும். அப்போ தான் அந்த ஸ்க்ரூவாக ஒரு மாதிரி ஸ்ப்ரிங்கு மாதிரி வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஸ்டார்டிங்லேயே தேர்ட் டேப் போட முடியாது. அது ஸ்ப்ரிங்கு மாதிரி கீழே இறங்குறது ஹெலிக்ஸில். ஆமாம். 2 இது சேர்த்து போடணும். 3 டேப் போடணும். 3 டேப் போடணும். சூப்பர். அது போட்டால் தான் அந்த இப்படி வளைஞ்சு கீழே வரும். ஆமாம். இல்லாட்டி ஒரே த்ரெட் தான் இருக்கும். ஆமாம். இன்டர்னல் த்ரெட்னா தெரியாது. இதான் இன்டர்னல் த்ரெட்டா? இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஸ்டோரி இருக்குது. அந்த வேலை முடிஞ்சு கரெக்டாக போட்டார். ஒரு நிமிஷம் தான். ஓகே, கொஞ்சம் டைட்டு செட் ஆயிரும் அண்ணே. ரைட். இன்னொரு டேப் போட தேவையில்லைன்றாரு அண்ணன். அவ்வளோதான். போட்டு நல்லா இறுக்கி இறக்கணும். சூப்பர் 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 சூப்பர். சவுண்டு இருக்குதா? இது ஒரு டார்க் ரேஞ்சு. ஆலன் கீ இதுக்கு யூஸ் பண்ணுறது லேத்து சயின்டிஸ்ட் ஆலன். அந்த ஆலன்ற ஒரு லேத்து மெக்கானிக்காக சயின்டிஸ்டாக இருந்துச்சுல, இதை வச்சு ஸ்பெசிஃபிக்கான ஆலன் கீ ஒவ்வொரு இதுக்கும் மாறும். இண்டிவிஜுவல். ரைட். சூப்பர். இதான் ரைட். 3 டேப் போட்டிருக்குது. ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு. அப்படின்னா இந்த இது மாறும். பிச்சு எல்லாமே ஒன்று தான். ஃப்ரீயாக வந்து அதில் ஃபார்ம் பண்ணுறதுக்கான டேப் வந்து ஃபஸ்ட்டு டேப். அப்புறம் த்ரெட்டாக ஃபார்ம் பண்ணுறது தேர்ட் டேப். 3 விஷயங்கள், 3 டேப். இது மாதிரி 3 இது இருக்குது. பார்த்துக்க, மெக்கானிக்கல் இல்லாமல் எதுவும் கிடையாது. அண்ணனும் ஒரு டிப்ளமோ இன்ஜினியர். சரிங்களா? மெக்கானிக்கலானே. ஆலன் கீயை போட்டு இப்படி அழகாக டைட் பண்ணுறாரு. சரிங்களா? அவ்வளோதான். இது இல்லாமல் யூடியூபர்ஸ் யாருக்குமே இந்த மாதிரி பண்ணணும்னா அண்ணன் கடை காலவாசல் கடை பேர் என்ன? சரோஜா இன்ஜினியரிங். வாங்க. ஒரு 75 rupees இல்லை 100 rupees அழகாக செஞ்சு தருவார். இவ்வளோ வேலைகளையும் தேவைப்பட்டால் நேரம் இருந்தால் பல்க் ஆர்டர் இருந்தால் பண்ண முடியாது. அதையும் சொல்லிட்டார். அவ்வளோதான். 4.1